Hi guys, welcome to Tractor Tamil YouTube channel. நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேல்க்கு வந்திருக்கு. அதை பத்தின டீடைல்ஸ் தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறீங்கன்னா கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணி ஆன்ங்க நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நாங்க போற ஒவ்வொரு அப்டேட்டும் உங்க ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனா வந்துரும். நம்ம பார்க்கக்கூடிய டிராக்டரோட நேம் மினி டிராக்டர் குபட்டோ B2441. இதோட மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2022 மாடல். இந்த வண்டியோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா 24 ஹெச்பி. இந்த வண்டியில் வந்து பவர் ஸ்டேரிங் வித் ஆயில் பிரேக்கோட அவைலபிளாக இருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. 4 வீலுமே மூவிங்கில் இருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. இது எவ்வளோ மணி நேரம் ஓடிக்குன்னு பார்த்தீங்கன்னா 10 மணி நேரம் வந்து ரன்னிங் ஆகிருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. இது டிராக்டர் மட்டும் இல்லை, அதோட சேர்த்து சக்திமான் ரொட்டாவேட்டரும் அவைலபிளாக இருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த வீடியோட ஃபுல் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. தேவைப்படுகிறவங்க போய் பார்த்துக்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.